இந்த பையனோட முடிய பார்த்து ஸ்கூல்ல எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. அவன் ஒரு சாதாரண ஹேர் கட் தான் கேட்டான். ஆனா அந்த பார்பர் வேற ஏதோ பிளான் வச்சிருந்தாரு. முதல்ல ஒரு வெள்ளை ஷாம்பு போட்டாரு. அதை கழுவுன உடனே முடி அப்படியே தங்கம் மாதிரி ஜொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் விஷயம் இன்னும் விசித்திரமா மாறுச்சு. ஒரு முட்டையை உடைச்சு அவன் தலையில தேய்ச்சாரு. அதனால அந்த கலர் இன்னும் திக்கா மாறுச்சு. அடுத்து ஒரு கருப்பு ஷாம்புவை போட்டு வாஷ் பண்ண உடனே முடி அப்படியே ஒரு வயசான தாத்தா முடி மாதிரி வெள்ளை கலர்ல மாறிடுச்சு. ஆனா அவர் அதோட நிறுத்த முடிய நல்லா கூர்மையான ஸ்பைக்ஸ் மாதிரி ஸ்டைல் பண்ணி ஒரு கார்ட்டூன்ல வர மாதிரி சுத்தி கருப்பு பெயிண்ட் அடிச்சாரு. கடைசியா எல்லாம் முடிஞ்சு பார்க்கும்போது ரிசல்ட் நிஜமாவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி உங்களோட பாதுகாவலர் யாரு? இயேசுதான் உங்களோட பாதுகாவலர். உடனே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருவேளை இருட்டு தான் உங்களை பாதுகாக்குதுன்னா அப்படியே விட்டுருங்க. உங்களை யாரு பாதுகாக்கறாங்கன்னு மத்தவங்களுக்கு தெரியப்படுத்த இதை ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஒரு ஹார்ட் எமோஜியை தட்டி விடுங்க.